Under 2000 பட்ஜெட்ல ஒரு handheld vacuum cleaner பாக்குறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல AGARO Regal handheld vacuum cleaner-ஓட full review தான் பார்க்க போறோம். இந்த வீடியோல இதோட honest review பார்க்கலாம். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் and யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்காது. இது value for money-ஆ இல்ல waste-ஆ? இது எல்லாத்தையும் டீடைலா பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Box content in pata main unit, hose pipe, crevice nozzle, multi-purpose brush, user manual and warranty card. இவ்வளவு தான் நமக்கு கிடைக்கும். சிம்பிளா சொல்லணும்னா பேசிக் அக்சசரிஸ் தான். இந்த பிரைஸ் ரேஞ்சில எக்ஸ்ட்ரா பிரீமியம் ஃபீல் எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. பட் நெசசரி ஐட்டம்ஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ல பார்த்தா லைட் வெயிட்டா இருக்கு. அரௌண்ட் 1.5 kg தான். ஸோ ஒன் ஹேண்ட்ல ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும். பில் குவாலிட்டி பத்தி சொல்லணும்னா ஃபுல் பிளாஸ்டிக்கா தான் இருக்கும். கொஞ்சம் அவரேஜ் ஃபீல் கொடுக்கும். பட் இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு இது அக்செப்டபிள் தான் சொல்லலாம். இதோட பவர் அவுட்புட் பார்த்தா 800 வாட், சக்ஷன் 6 kPa சொல்றாங்க. இப்போ உங்க மைண்ட்ல ஒரு டவுட் வரும், 6.5 kPa ஸ்ட்ராங்கா இல்ல வீக்கானு? ஸ்ட்ரைட்டா சொல்லணும்னா இது பேசிக் லெவல் செக்ஷன் தான். மார்க்கெட்ல ஸ்ட்ராங் வேக்யூம் கிளீனர்ஸ் 50 to 20 kPa வரும். ஸோ கம்பேர் பண்ணும்போது இது அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லை. ஸோ உங்களோட எக்ஸ்பெக்டேஷனை கரெக்டாக செட் பண்ணால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். உங்களுக்கு நார்மல் சோஃபா கிளீனிங், பெட் கிளீனிங் இல்லை கார் கிளீனிங் இந்த மாதிரி சின்ன சின்ன கிளீனிங்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயின் யூனிட் பார்த்தா இது கோடட் வேக்யூம் கிளீனர். ஸோ பேட்டரியில் நம்ம டைரக்ட் கரண்ட்ல தான் யூஸ் பண்ண முடியும். இதோட கேபிளும் பார்த்தீங்கன்னா 5 மீட்டர் இருக்கு. ஸோ ஒரு ஃபுல் ரூமை ஈஸியாக கிளீன் பண்ணலாம். ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ஹோல்ட் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு. ஸோ லாங் டைம் யூஸ் பண்ணால் கூட ஸ்ட்ரைன் ஃபீல் வராது. பவர் பட்டன் சிம்பிளா இருக்கு, ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும். ஃப்ரண்ட்ல 0.8 லிட்டருக்கான டஸ்ட் கண்டெய்னர் கொடுத்திருக்காங்க. இது டீசென்ட் கெபாசிட்டி தான். பட் நம்ம ஃப்ரீக்வெண்டா கிளீன் பண்ண வேண்டியதா இருக்கும். இன்சைட்ல ஃபில்டர் சிஸ்டம் கொடுத்திருக்காங்க. இது டஸ்ட் மோட்டருக்குள்ள போகாம ப்ரொடெக்ட் பண்ணும். இங்க ஒரு பட்டன் கொடுத்திருக்காங்க. இதை பிரஸ் பண்ணி இந்த கண்டெய்னரை ஈஸியா ரிமூவ் பண்ணிக்கலாம். அட்டாச்மெண்ட் பத்தி சொல்லணும்னா இந்த வேக்யூம் கிளீனரோட மெயின் யூசபிலிட்டி இதுல தான் இருக்கு. இந்த அட்டாச்மெண்ட் இல்லாம கூட வேக்யூம் கிளீனரை நம்ம யூஸ் பண்ணலாம். கிரிவைஸ் டூல் யூஸ் பண்ணா நேரோ ஸ்பேசஸ் எல்லாம் கிளீன் பண்ண முடியும். பிரஷ் ஹெட் யூஸ் பண்ணா சோஃபா, பெட் கிளீன் பண்ண யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபிளெக்சிபிள் ஹோஸ் பின் கொடுத்திருக்காங்க. அதை யூஸ் பண்ண ரீச் பண்ண கஷ்டமா இருக்க ஏரியாஸை நம்ம கிளீன் பண்ண முடியும். யூசபிலிட்டியில டீசென்ட் ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கு. ரியல் யூசேஜ்ல பார்த்தா தான் ஆக்சுவல் பெர்ஃபார்மன்ஸ் புரியும். சோஃபால இருக்கிற டஸ்ட், கிரம்ஸ் எல்லாம் கிளீன் பண்ணா டீசென்ட்டா ஒர்க் ஆகுது. பெட், டேபிள் கார்னர்ஸ், கார் சீட்டு கீழே உள்ள மேட் எல்லாம் யூஸ் பண்ணா ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கு. ஆனா ஃப்ளோர்ல ஹெவி டர்ட் இருந்தா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணும். கார்பெட் டீப் கிளீனிங் ஆல்மோஸ்ட் யூஸ் இல்ல. இப்போ ஆக்சுவலா எப்படி ஒர்க் ஆகுதுன்னு ரியலா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கோட் பாத்தீங்கன்னா இதுல 5 மீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா கார் கிளீன் பண்றது வெளியே அவுட் சைட் வந்து நம்ம கிளீன் பண்ணணும். ஸோ நான் எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ கார் கிளீன் பண்ண போறோம். கார்ல கீழே இருக்கும் இல்லையா மேட்டு, அதை கிளீன் பண்றதுக்கு தான் இந்த நார்மல் அட்டாச்மெண்ட். இதை யூஸ் பண்ணி எப்படி கிளீன் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்விட்ச் ஆன் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்களா, எல்லா டஸ்ட்டையும் நல்லாவே க்ளீன் பண்ணுது. பட் சவுண்டு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட் 800 வாட்டுக்கு இது நார்மல் சவுண்டு தான். இது வந்து கார் சீட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த அட்டாச்மெண்ட்டு ஜஸ்ட் இப்படி இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணாச்சு. ஆல்மோஸ்ட் சீட் இன்சைடு இருந்த டஸ்ட் கூட எல்லாமே நல்லாவே க்ளீன் ஆச்சு. நெக்ஸ்ட் இந்த ப்ரஷ், இது வந்து காரோட டேஷ்போர்டெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இப்போ ஆன் பண்ணிட்டு க்ளீன் பண்ணி பார்க்கலாம். இந்த மல்டி பர்பஸ் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி சீட்டு மேலே இருக்கிற இல்லைனா காரு டேஷ்போர்டில் இருக்கிற இந்த மாதிரி டஸ்ட் எல்லாத்தையுமே ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ண முடியும். ஆல்சோ கார்பெட் அண்டு பெட்டையுமே நம்ம இதில் க்ளீன் பண்ணிக்கலாம். இதோட சக்ஷன் பவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு இது ஒர்த்னு நான் கண்டிப்பா சொல்லுவேன். இதுல நான் நோட்டீஸ் பண்ண மேஜர் டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இதோட ரேஷ் கண்டெய்னர் கொஞ்சம் சின்னதா இருக்கு. ஸோ நம்ம கண்டினியூஸா க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம்னா இதை எம்டி பண்ணிட்டு தான் நம்ம மறுபடியும் க்ளீன் பண்ண முடியும். ஆல்சோ நம்ம கண்டினியூஸா க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் ஹீட் நோட்டீஸ் பண்ணுவோம். ஸோ ரொம்ப ஹீட் ஃபீல் ஆச்சுன்னா இது வந்து கூல் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம மறுபடியும் இதை யூஸ் பண்ணணும். ஏன்னா ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா இதை பிடிக்க முடியாது. ஆல்சோ இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா ரொம்பவே நாய்ஸ் வருது. ஸோ நைட் டைம்ல இல்லை நீங்க ரெண்டட் ஹவுஸ்ல எல்லாம் இருக்கீங்கன்னா இதை யூஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ கிளியரா சொல்லணும்னா இது லைட் கிளீனிங்க்கு சூட்டபிளா இருக்கும். டீப் கிளீனிங்க்கு பர்ஃபெக்ட் இல்ல. ஃபைனலா சொல்லணும்னா இந்த AGARO Regal handheld vacuum cleaner ஒரு என்ட்ரி லெவல் vacuum cleaner தான். 1500 பட்ஜெட்டுக்கு என்னெல்லாம் இருக்கணுமோ அது எல்லாமே இருக்குன்னு ஸ்ட்ரைட்டா சொல்லலாம். வீக் கிளீனிங், கார் கிளீனிங், சோஃபா கிளீனிங், பெட் கிளீனிங்லாம் இது சூட்டபிளா இருக்கும். பட் ஃபுல் ஹவுஸ் கிளீனிங் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா டிசப்பாயிண்ட் ஆயிருவீங்க. ஸோ உங்க யூசேஜுக்கு மேட்ச் ஆகுதான்னு பார்த்து தான் வாங்கணும். இதோட பையிங் லிங்க் வீடியோல அட்டாச் பண்ணிருக்கேன் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் கேஜெட் ரிவ்யூஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல மீட் பண்ணலாம். அன்டில் தென் பாய்.